Hi guys, welcome to our channel Papershade. I am Gurudarshini. இன்னைக்கு வந்து நம்ம கிவ்அவேக்காக ஸ்லைம்லாம் வாங்கியிருந்தோம் இல்லையா. ஸோ அதுலேருந்து ஒரு ஸ்லைம் வந்து என்னோடய சிஸ்டருக்கு கொடுத்துருந்தேன். அவளுக்காக ஒன்று வாங்கியிருந்தேன். நம்ம கிவ்அவேக்கு வாங்கின ஸ்லைம் ஆக்சுவலி ரொம்பவே சூப்பராக இருக்குது. நீங்கள் இன்னும் கிவ்அவேல பார்ட்டிசிபேட் பண்ணலாம் அண்ட் கிவ்அவே கிஃப்ட்டெல்லாம் நீங்கள் பார்க்கலனா மேலே ஐகார்ட்ஸ் லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் வீடியோ லிங்க் கொடுக்குறேன். கண்டிப்பாக செக் பண்ணி பார்த்துட்டு பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள் அண்ட் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ அதுலேருந்து அந்த ஸ்லைம் எடுத்தாச்சு. இது ஆக்சுவலி டபுள் கலர் ஸ்லைம், ரொம்ப சூப்பராக இருந்தது. கிளிட்டரி ஷேட் அண்ட் நார்மலான ஒரு டார்க் பிங்க் ஷேடு இருந்தது. ஸோ அது ரெண்டும் மிக்ஸ் பண்ணும்போது சூப்பராக இருந்தது. இது பார்த்திங்கன்னா ரொம்ப எலாஸ்டிசிட்டி கிடையாது. நீங்கள் விளையாட அதோட கன்சிஸ்டன்சி கொஞ்சம் மாறுது. பட் என்னை பொறுத்த வரைக்கும் சூப்பராக இருக்குது இந்த ஸ்லைம். ஆக்சுவலி இது ஒரு மாதிரி கிறிஸ்டல் ஸ்லைம் மாதிரி தான் இருக்குது. கொஞ்சம் மட்டி கன்சிஸ்டன்சி அண்ட் கிறிஸ்டல் ஸ்லைம் மாதிரி தான் இருக்குது. இப்போ ஆக்சுவலி இது ஜெல்லி ஸ்லைம் மாதிரி இல்லை. பட் இதை ஜெல்லி ஸ்லைமாக மாற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ஒரு வேலை பண்ணியிருந்தோம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தெரியும். ஃபர்ஸ்ட் வந்து அந்த ரெண்டு கலரையும் வந்து அழகாக மெர்ஜ் பண்ணோம். அண்ட் கைஸ், நிறையா பேர் வந்து கிவ்அவேல பார்ட்டிசிபேட் பண்ணிகிட்ருக்கீங்க. எல்லோரும் வீடியோவை ஃபுல்லாக பார்க்காமே வந்து கமெண்ட் பண்ணி லைக் பண்ணுறீங்க. ஃபுல்லாக பார்த்துட்டு கமெண்ட் பண்ணி லைக் பண்ணி அந்த ஸ்க்ரீன்ஷாட் தான் ஷேர் பண்ணணும். நிறைய பேர் பாதி வீடியோஸ் மட்டும் பார்த்துட்டு எனக்கு அதை ஸ்க்ரீன்ஷாட் பண்ணுறீங்க. ஃபுல் வீடியோஸ் பார்த்துட்டு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி அனுப்புகிறவங்களுக்கு தான் நான் வேலிடாக எடுத்துப்பேன். ஸோ அதை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள் கைஸ். ஸோ அப்போ தான் வந்து கரெக்டாக நம்மளால் கிஃப்ட் வந்து எல்லாேருக்கும் ஷேர் பண்ண முடியும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இதை ஃபோம் கொஞ்சம் வந்து ஃப்ளஃபியாக மாற்றுறதுக்காக அதுக்கு கொஞ்சம் ஃபோம் வந்து ஆட் பண்ணோம். ஸோ சிஸ்டர் தான் டக்குன்னு இந்த ஐடியா கொடுத்தா. ஃபோமை ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணும்போது லைக் ஒரு சீஸ் கேக் மாதிரி இருந்தது. பார்த்தாலே ரொம்ப அழகாக இருந்தது. நீங்களே இப்போ வீடியோவில் பார்ப்பீங்க. மிக்ஸ் பண்ணும்போது ரொம்ப சூப்பராக இருந்தது. ஸோ இதே மாதிரி கிவ்அவேல உங்களுக்கு கொடுக்குற ஸ்லைம்ஸில் கூட நீங்கள் நிறையா பெபிள் ஸ்டோன்ஸ், அப்புறம் வந்து தெர்மோகோல் பால்ஸ், அந்த ஜிம் காஸ் அதெல்லாம் போட்டு இன்னும் செம்மையாக மாற்றலாம். இது பார்த்தீங்கன்னா அப்படியே அந்த சீஸ் கேக் ஸ்லைம் மாதிரியே இருக்குது. சூப்பராக இருந்தது மிக்ஸ் பண்ணும்போது. கண்டிப்பாக வந்து கை ரொம்ப மெஸ்ஸி ஆகும். உங்களுக்கு அப்படி ஆகிறது வந்து பிடிக்கல அப்படின்னா நீங்கள் க்ளவுஸ் வந்து வேர் பண்ணிக்கோங்க. நாங்கள் ஜில்லட் ஷேவிங் ஃபோமில் ட்ரை பண்ணோம். சூப்பராகவே ஒர்க் ஆச்சு. அண்ட் கிவ்அவேல வந்து எப்படி பார்ட்டிசிபேட் பண்ணுங்கிறதுக்கான ரூல்ஸ் வீடியோ வந்து தனியாக போட்டிருக்கேன். ஸோ அதில் சொன்ன எல்லா ரூல்ஸுமே ஸ்கிப் பண்ணாமல் ஃபாலோ பண்ணுங்கள் கைஸ். இப்போது மிக்ஸ் பண்ண கன்சிஸ்டன்சி வந்து சூப்பராக இருந்தது. ஃபஸ்ட்டு இந்த ஸ்லைமில் பார்த்திங்கன்னா பபிள்ஸ்லாம் வரல. இப்போது பார்த்திங்கன்னா சூப்பராகவே பபிள்ஸ் வந்தது. பட் நல்லா மிக்ஸ் பண்ணணும், அதுதான் மேட்டர். இப்போ அந்த கலரே வந்து லைக் ஒரு மாதிரி பேர்ல் பிங்க் கலரில் சேஞ்ச் ஆகிடுச்சு ஃபோம் நம்ம ஆட் பண்ண உடனே. ஸோ இந்த ஃபோம் ஆட் பண்ணதுக்கப்புறம் ஒரு 4 to 5 டேஸ்க்கு அப்புறமும் கூட இந்த ஸ்லைம் வந்து அந்த கன்சிஸ்டன்சி அப்படியே இருந்தது கைஸ். ஸோ அதனால் நீங்கள் கண்டிப்பாக ஃபோம் யூஸ் பண்ணி ட்ரை பண்ணலாம். எனக்கு பர்சனலாக ஃபோம் ஆட் பண்ணதுக்கப்புறம் தான் இந்த ஸ்லைம் ரொம்பவே பிடிச்சிருந்தது. ஸோ நீங்கள் இது மாதிரி உங்கள்கிட்ட ஸ்லைம் இருந்தால் ட்ரை பண்ணலாம். மித்த ஸ்லைமாக இருந்தால் வந்து எக்ஸ்பயர் ஆயிரும். கண்டிப்பாக நீங்கள் ரொம்ப நேரம் வச்சு விளையாண்டிங்கன்னா எக்ஸ்பைரி ஆயிரும். நம்ம போத்தீஸில் கூட ஒரு ஸ்லைம் வாங்கியிருந்தோம். அது கூட இப்போ கலர்லாம் ரொம்ப டிம் ஆகிடுச்சு அண்ட் குவான்டிட்டி ரொம்ப குறைஞ்சிருச்சு. இது ஒரு 5 டேஸ் ஆகியும் அப்படியே இருக்குது. பபிள்ஸ் பார்த்திங்கன்னா அட்டகாசமாக வருது. ஜஸ்ட் ஒரு 2 பம்ப் ஆஃப் ஃபோம் நீங்கள் ஆட் பண்ணாலே போதும். ஒரு ப்ளஃபியான ஸ்லைம் வந்து சூப்பராக கிடச்சிரும் அண்ட் பபிள்ஸ்லாம் சூப்பராக வருது. ஸோ கண்டிப்பாக வந்து நீங்கள் ஃபோம் யூஸ் பண்ணி ட்ரை பண்ணலாம். அண்ட் ஷேவிங் க்ரீமில் எப்படி வருது அப்படின்னு சொல்லிட்டு நான் ட்ரை பண்ணிட்டு உங்களுக்கு சொல்கிறேன். பட் ஃபோமில் வந்து அட்டகாசமாக வருது. ஸோ கண்டிப்பாக இன்னும் நீங்கள் கிவ்அவேல பார்ட்டிசிபேட் பண்ணலன்னா சீக்கிரம் பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் அண்ட் பேப்பர் ஷேட் கேர்ள்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எல்லா வீடியோஸ்க்கு அந்த வீடியோக்கு ரெலவெண்ட்டாக வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணி நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி அந்த ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பணும். அப்புறம் ஸ்லைமில் ஒரு டிசைன் செஞ்சு அனுப்புங்க. ஸோ எல்லா வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள் கைஸ், மறந்துடாதீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் அண்ட் எல்லா ரீக்ரியேஷன்ஸும் என்னோட வாட்ஸ்அப் ஒரு இன்ஸ்டாகிராம் ஆர் மெயில் ஐடிக்கு ஷேர் பண்ணுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. தேங்க்யூ ஃபார் வாட்சிங். பாய் கைஸ்.